Hi friends, இன்னைக்கு Ghousiya's kitchenல நம்ம என்ன பார்க்க போறோம்னா நம்ம மண்டேல இருக்க dandruff removal ரெசிபி தான் வந்து பார்க்க போறோம். ஸோ இந்த ரெசிபியை வந்துட்டு நான் தான் இன்னைக்கு வந்து ப்ரிப்பேர் பண்ண போறேன். இன்னைக்கு Ghousiyaக்கு வந்து நான் ரெஸ்ட் கொடுத்துருக்கேன். தட் இஸ் எங்கள் அம்மாவுக்கு வந்து நான் வந்து ரெஸ்ட் கொடுத்துருக்கேன். ஸோ அதுக்கு தேவையான இன்க்ரீடியன்ஸ் பார்த்தீங்கன்னா இட் இஸ் வெரி சிம்பிள். ஜஸ்ட் ஒன் லெமன், அதை வந்து ஹாஃபாக கட் பண்ணியிருக்கேன். அதோடைய சீட்ஸ்லாம் நீங்கள் வந்து ரிமூவ் பண்ணிடலாம், ஓகேவா? அதுக்கப்புறம் நீங்கள் ரெகுலராக யூஸ் பண்ணுற ஷாம்பூ. ஸோ ஃபஸ்ட்டு என்ன பண்ணுங்கள், நீங்கள் வச்சுருக்க ஷாம்பூ வந்துட்டு போட்டுருங்க, ஓகேவா? போட்டுட்டு ஜஸ்ட்டு இந்த லெமனை வந்துட்டு இதில் வந்துட்டு போட்டுருங்க. ஒன் ஸ்லைஸ் ஆஃப் லெமன், ஓகே. ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இது மிக்சிங். ஸோ இந்த சீட்ஸ் எல்லாம் வந்துட்டு நீங்கள் வந்து ரிமூவ் பண்ணிவிடுங்க ஒன் பை ஒன்னாக, ஓகேவா? ஸோ நான் சீட்ஸ்லாம் ரிமூவ் பண்ணிட்டேன். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா இதுதான் வந்து நம்மளுடைய லெமன் அண்ட் ஷாம்பூ. ஸோ இதை வந்துட்டு நீங்கள் ரெகுலராக எப்படி ஷாம்பூ போட்டு யூஸ் பண்ணுறீங்களோ அந்த மாதிரி யூஸ் பண்ணிவிட்டு நல்லா வாஷ் பண்ணிவிடுங்க. ஸோ இது வந்து ஃபஸ்ட் ஸ்டெப். ஸோ ஃபஸ்ட் ஸ்டெப் இஸ் ஷாம்பூயிங், ஓகேவா? நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா கண்டிஷனிங்கு இன்னும் சிம்பிள். வாட்டர் எடுத்துக்கோங்க, அகெயின் அதுலேயும் வந்துட்டு லெமனை வந்துட்டு ஸ்குவீஸ் பண்ணிவிடுங்க, ஓகேவா? லெமனை ஸ்குவீஸ் பண்ணியாச்சு. ஸோ நான் யூஸ் பண்ணது பார்த்திங்கன்னா வெறும் ஹாஃப் லெமன் தான் யூஸ் பண்ணியிருக்கேன். பாதி வந்துட்டு நம்ம ரெகுலராக யூஸ் பண்ணுற ஷாம்பூலையும் பாதி வந்துட்டு நம்மளுடைய வாட்டரில் போட்டேன். ஸோ அகெயின் நீங்கள் வந்து ஹெட் வாஷ் பண்ணதுக்கப்புறம் இதை வந்து கண்டிஷ்னர் மாதிரி நீங்கள் உங்கள் ஹேரில் வந்து அப்ளை பண்ணிவிட்டு நார்மல் ஷவர் எடுத்துக்கோங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இதை நீங்கள் வந்து ரெகுலராக வந்து 1 வீக் ட்ரை பண்ணி பாருங்கள். டெஃபினட்டாக உங்களுடைய dandruff அண்ட் ட்ரை ஸ்கேல்ப் எல்லாமே வந்துட்டு மாயமாக மறைஞ்சிரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மீண்டும் உங்களை அம்மாவோட அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். until then take care, stay safe and love you all. மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.